ஹாய் ஐம் ஹசூன். லைட்னிங் கேபிள் வாங்க போகலான்ட்டு ஜெரி புக் ஸ்டோர் போனேன். நம்ம பட்ஜெட் ₹20 வாங்க போகலான்னு போய் பார்த்தா ₹89 ₹70 போட்டு வச்சுருக்காங்க. சரி ₹59 நம்ம பெல்கின் ப்ராடக்ட் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ₹59 அவர்கிட்ட கொடுத்துட்டு ஃபோன் நம்பர்லாம் கேட்டார். ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். சரி வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அப்புறம் ₹59 கொடுத்து வாங்கி சவ்வாயிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. ப்ராடக்ட்டை பிரிக்கவே முடியல. ஐயோ ₹59 சவ்வா என்னடா. ஒரு வழியாக ப்ராடக்ட்டை பிரித்து பார்த்துட்டேன். கேட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்டா ப்ளக் பண்ணுறது கூட எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பஞ்சை போட்டு அப்புறம் பார்த்தா ரொம்ப திக்காகவும் நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இது என்னடா ஒரு ஹோல்டர் மாதிரி வச்சுருக்கீங்க, எதுக்கு இதுன்னு பார்த்தா அது இந்த மாதிரி அட்டாச் பண்ணும் போல இருக்குது. வாவ் நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட்ஸ் ஆஃப் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக வாங்க மெயின் மேட்ரு போய் செக் பண்ணிடுவோம்னு செக் பண்ணேன். ஓகே பாய், see you soon.